Hello friends, welcome to Smart Tech channel. நீங்க நம்ம போட் Rockerz 255 Neo இந்த ப்ளூடூத் இயர்ஃபோனோட full features and review பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த இயர்ஃபோன் நமக்கு Amazon த்ரூவா லான்ச் பண்ண போறதா கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. வாங்க வீடியோஸ்க்குள்ள பார்க்கலாம். இந்த இயர்ஃபோன்ல என்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்திருக்காங்க, அதுல நம்ம என்ன பிரைஸ் நமக்கு லான்ச் பண்ண போறாங்க நம்ம டீடைலா பார்த்து தெரிஞ்சிக்கலாம். இயர்ஃபோனோட டிசைன் பொறுத்தவரைக்கும் நமக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட் அண்ட் எர்கனாமிக் டிசைனாவே கொடுத்திருக்காங்க. கலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நமக்கு டோட்டலா 4 கலர்ஸ், Furious Blue, Maroon Madness, Active Black and Purple Lace. இதோட கேஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக் பாடி தான். அதே நேரத்தில் நமக்கு இன்டர்னலாக மட்டும் மெட்டாலிக் ஹவுசிங் கொடுத்துருக்கிறதா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கறது ஒரு ஸ்டைலிஷ் அண்ட் ஸ்போர்ட்டி லுக்காக இருக்குன்னு சொல்லுவேன் இந்த மாடல். இந்த இயர்ஃபோனில் பார்த்தீங்கன்னா இன்டெகிரேட்டடாக மல்டி ஃபங்க்ஷன் பட்டன் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வால்யூம் ப்ளஸ் மைனஸ் பட்டனும் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பட்டன்ஸ் இருக்கிறதுனால சாங்ஸ் வந்து பாஸ் ப்ளே இந்த மாதிரி ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் கால்ஸ் வந்து அட்டன் பண்ணலாம், நெக்ஸ்ட் வந்து ரிஜெக்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் இன்டெகிரேட்டட் பட்டன்ஸ் கொடுத்தது ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் எவ்ரி டைம் ஃபோனில் போய் கால்ஸ் எல்லாம் அட்டன் பண்ண அவசியம் கிடையாது. இயர்ஃபோன் த்ரோவே நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த இயர்ஃபோன் உங்களுக்கு என்வாயர்மெண்டல் நாய்ஸ் கேன்சலேஷன் ஃபீச்சர்ஸோட வருது. ஸோ கண்டிப்பாக இந்த ஃபீச்சர்ஸ் இருக்கிறதுனால உங்களுடைய பேக்ரவுண்ட் நாய்ஸை ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடியூஸ் பண்ணி நல்ல ஒரு கிறிஸ்டல் கிளியரான உங்களுக்கு வாய்ஸ் குவாலிட்டி எடுத்து கொடுக்கும் நீங்கள் கால்ஸ்லாம் பேசும்போது. ஸோ கண்டிப்பாக ENC டெக்னாலஜி ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவேன் இந்த இயர்ஃபோனுக்கு. ஸோ நார்மலாக எல்லா இயர்ஃபோனில் வர மாதிரி இல்லாமல் மேக்னெட்டிக் ஸ்மார்ட் பட்ஸாக கொடுத்துருக்குது ரொம்ப நல்ல விஷயம். பிகாஸ் இந்த ஃபீச்சர்ஸ் இருக்கிறதுனால இன்ட்யூட்டிவ் ஆன் ஆஃப், அதாவது உங்களோட இயர்பட்ஸ் நீங்கள் ஜஸ்ட் ஜாயின் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக் இதே உங்களுக்கு அதை வந்து சென்ஸ் பண்ணி பவர் வந்து ஆஃப் பண்ணிவிடும். கண்டிப்பாக நல்ல ஒரு பேட்டரி சேவ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் எடுத்து வியர் பண்ணும்போது சரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பவர் வந்து ஆன் ஆகிடும் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சென்சார் கொடுத்துருக்குறது 2 மேக்னெட்டிக் பட்ஸ்லுமே ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லுவேன் உங்களுடைய பவர் சேவிங்காக. பேட்டரி பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு ப்ரீவியஸ் வெர்ஷனான போட் Rockerz 255 கம்பேர் பண்ணும்போது நல்ல ஒரு அப்கிரேட்னு சொல்லுவேன் இந்த இயர்ஃபோனில். ஏன்னா ஜஸ்ட் 10 மினிட்ஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணிங்கன்னா போதும் 10 ஹவர்ஸ் ப்ளே பேக்குன்னு சொன்னாங்க. அதே தானே இங்கே ஃபுல் சார்ஜ் 2 ஹவர்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 25 ஹவர்ஸ் ப்ளே பேக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் லாங் ஜேர்னி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாங் டைம் மியூசிக் கேட்கறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே நேரத்தில் இது நமக்கு Type-C சார்ஜிங் போர்ட்டோட தான் வருது, யூசர் ஃப்ரெண்ட்லியாக. இயர்ஃபோனோட டிரைவர்ஸ் பொறுத்த வரைக்கும் வேற லெவல்னே சொல்லுவேன். பிகாஸ் இதில் 10mm 11mm அந்த மாதிரிலாம் கொடுக்காம நல்ல ஒரு தரமான 12mm டைனமிக் டிரைவர் கொடுத்துறாங்க வித் போட் சிக்னேச்சர் சவுண்ட் எஃபெக்டோட. ஸோ கண்டிப்பாக 12mm டிரைவர் போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இது நல்ல ஒரு பஞ்சி பேஸ் எஃபெக்ட், அது இல்லாமல் நல்ல ஒரு கிறிஸ்டல் கிளியரான உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட் எடுத்து கொடுக்கும் நீங்கள் மியூசிக் கேட்கும்போது, அதே நேரத்தில் மூவிஸ் பார்க்கும்போதும் சரி. இந்த இயர்ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத் வெர்ஷன் 5.2 வித் டுவல் பேரிங் டெக்னாலஜியோட வருது. இந்த ஃபீச்சர்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் சேம் டைம் நீங்கள் மொபைல் அண்ட் லேப்டாப் 2 டிவைஸ்மே கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாச்சும் நீங்கள் கால்ஸ் பேசிட்டு இருக்கும்போது அதே நேரத்தில் உங்களுக்கு இமீடியட்டாக நீங்கள் மீட்டிங் ஜாயின் பண்ணலாம், நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இமீடியட்டாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும் இந்த டுவல் பேரிங் டெக்னாலஜி இருக்கிறதுனால. ப்ளூடூத் வெர்ஷன் 5.2 சொல்லவே தேவையில்ல, நல்ல ஒரு ஃபாஸ்ட் கனெக்டிவிட்டி. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப் டு 10 மீட்டர்ஸ் வரைக்கும் கனெக்டிவிட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க உங்களுடைய ஃபோன் அண்ட் இயர்ஃபோனுக்கும். இந்த இயர்ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் பீஸ்ட் மோட் ஆப்ஷன் கொடுத்துருங்க கேமர்ஸ்க்காக. இந்த மோட் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் விளையாடுற கேமோட வீடியோவும் அதே நேரத்தில் ஆடியோவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளியராக சிங்க்ரனைசேஷன் பண்ணி உங்களுக்கு டிலே இல்லாமல் எடுத்து கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க ஆடியோ குவாலிட்டி. ஸோ கண்டிப்பாக இந்த மோட் கொடுத்துருக்கு ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்லுவேன். இன்கேஸ் இந்த மோட் இல்லாத டிவைஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிலே இருக்க தான் செய்யும் நீங்கள் விளையாடுற கேமிங்கும் அதே நேரத்தில் நீங்கள் கேட்குற ஆடியோக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த லாகிங் டோட்டலாகவே இதில் வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்க இந்த பீஸ்ட் மோடு கொடுத்து. நெக்ஸ்ட் இயர்ஃபோனில் இன்ஸ்டன்ட் வாய்ஸ் அசிஸ்டன்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மல்டி ஃபங்க்ஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது ஸோ கூகுள் அண்ட் சிரி ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு ஏதாச்சும் கிரிக்கெட் ஸ்கோர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெதர் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிக்கிறேன், நீங்கள் அதை கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அதில் லைட் வெயிட் அண்ட் செக்யூர் ஃபீட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா IPX6 வாட்டர் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா IPX5 தான் ஹையர் எண்டில் கொடுப்பாங்க ஹெட்ஃபோனில். பட் இந்த இயர்ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் IPX6 கொடுத்துருக்குது வேறு லெவல்னு சொல்ல. நீங்கள் மழையில் அதனால தண்ணி பட்டாலும் எந்த ஒரு பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் வைப் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சலாம். அதில் ஒர்க் அவுட்ஸ் பண்ணும் பார்த்தீங்கன்னா வேர்வை பட்டாலும் எந்த வரையும் பண்ண தேவையில்லை. ஸோ ஓவராலாக எவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுத்து இதோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1299 to 1499 இருக்குன்னு எதிர்பார்க்கலாம் வித் எக்ஸ்ட்ராடனரி ஃபீச்சர்ஸோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட லான்ச் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த வீக்கெண்டுக்குள்ளே இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக லான்ச் அப்போ என்ன ப்ரைஸ் நமக்கு இருக்க போது நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறுபடியும் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஃபர்தர்ஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும் நீங்கள் முதல்ல பார்க்குறதுக்கு.